ஹாய் நண்பா, வெல்கம் டு பைக் ஜோன். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Yamaha R15 வெர்ஷன் 2 தாங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதில்ல. ஆயிலெலாம் ஒரு 2000 கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டரில் மாற்றுறதுனால தப்பே கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் ஆயில் மாற்றாம விட்டு அதுக்கப்புறம் வந்து வண்டி சீஸ் ஆகி 8000 10,000 10,000 நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ஒரு 1000 500 இந்த மாதிரி ஆயில் நிறைய குவாலிட்டியில் இருக்குது. கரெக்டாக ஒரு 2500 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் ஆயில் மாற்றிட்டா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. ஆயில் மாற்றாமல் விட்டு ஓட்டினால இந்த வண்டியில் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் சீஸு ஸ்மோக்கெல்லாம் நல்லாவே வருது. இந்த வண்டிக்கு பிஸ்டன் பார்த்தீங்கன்னா எப்படி சிலிண்டர் கிட்டோட செட்டாக தான் மாற்றணும். இந்த அலுமினிய கிட்டோட தான் மாற்றணும். கிட்டு பார்த்தீங்கன்னா 6000 ஒரு சிலிண்டர் கிட்டு மட்டும். நீங்கள் டோட்டலாக வண்டி வேலை செஞ்சிங்கன்னாவே 10-15 ரூபா பக்கம் வரும். இதுக்கு நீங்கள் ஆயில் மாற்றுறது எவ்வளோ பெட்டர் நண்பா. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி